ஹாய், வணக்கம், வெல்கம் டு ரேணு விலாக்ஸ். பீர்க்கங்காய் போட்டு எப்படி கார குழம்பு பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 4-5 பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தோல் சீவிக்கோங்க. தோலை வேஸ்ட் பண்ணாமல் சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 பேருக்கு தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதால ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்யூப் சைஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க பீர்க்கங்காவை. அது கூட கருவேப்பில்லை, ஒரு 20 சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வெஜிடபிள்ஸ் போட்டு கார குழம்பு வச்சோம் அப்படின்னா கஜ கஜன் இருக்கும். ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு கருக விடாமல் பார்த்துக்கோங்க. அது கூட சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பீர்க்கங்காய் ப்ளஸ் உப்பு போட்டு நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே குழம்புத்தூள் ஆட் பண்ணி எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும், கார குறைச்சலாக இருக்கும். இது கூட புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை தண்ணியாக இருந்துச்சுன்னா குழம்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நல்லா கொதிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் ஜாகிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரம் குறைச்சலாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நான் வேர்க்கடல ஆட் பண்ணுவேன் எப்போதுமே. காரக்குழம்புல வேர்க்கடல ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் குழம்பு நீங்கள் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது கூட வந்து நீங்கள் பாயில்டு எக்கு எல்லாம் மாவு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ட்ரை பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.